ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிரியேஷன் ஆஃப் பியூலிட் தமிழ். ஸோ டைலாக் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஏன் வீடியோஸ் வரதில்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப ஃபீவர். ஸோ அதனால தான் வீடியோஸ் ரெகுலராக வரதில்லை. ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் போட முடியும்னு நம்புகிறோம். பிகாஸ் இந்த மந்தில் எல்லாத்துக்குமே ஃபீவர் தான் மேக்ஸிமம். ஸோ எனக்கு எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே மேக்ஸிமம் ஃபீவர் தான். ஸோ அதனால் ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த வீடியோ இந்த ஒன்றாச்சும் நீங்கள் கேட்டுட்ருந்தீங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்காக எடுத்து இப்போ போடுறேன். ஸோ அதனால் வீடியோவே இனிமேல் வராதாடா அப்படின்லாம் கிடையாது. ஸோ இப்போ வாங்க இந்த கிரேட்டஸ்ட் ரஃபேல் வித் பியர் ட்ராப் கிமிக் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்த்துடலாம். ஸோ கிரேட்டஸ்ட் ரஃபேலோட லேயர் செய்கிறதுக்கு அந்த 2 பியர் ட்ராப் கிமிக் அப்புறம் அந்த 2 பியர் ட்ராப் லேயர் எடுத்துக்கோங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃபென்ஸ் டைப் மோட கிரேட்டஸ்ட் ரஃபேல். ஸோ இதுக்கான லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நான் அப்படியே வரைஞ்சேன். சென்டரில் இருக்கிறது ஒரிஜினல் பிரிண்ட் தான். ஸோ நான் சுற்றி இருக்கிறத மட்டும் தான் வரைஞ்சிருக்கேன். சென்டரில் இருக்கிறதெல்லாம் அதே பிரிண்ட் தான். ஸோ அப்புறம் அந்த பிரிண்ட்லேருந்து கட் பண்ணி எடுத்து தான் இந்த பியர் ட்ராப்பும் அப்புறம் அந்த பியர் ட்ராப் லாக்கரும். ஸோ இப்போ அந்த கட் பண்ணி எடுத்ததை தவிர மற்ற எல்லாத்த வச்சு ஒரு இது உருவாக்கியிருக்கேன். ஸோ அது மாதிரி 4 கார்ட்போர்ட் பீஸு ஃபஸ்ட்டு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் 5ஆவதாக ஒன்று ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த பிரிண்ட் அப்படி மேலே வச்சு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஸோ தென் பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 சர்க்கிள்ஸ், அதாவது ஃபுல் சர்க்கிள்ஸ் போட்டதை பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபெஃபிகால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா க்ளூ கன் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ தென் பியர் ட்ராப் கிமிக் செய்கிறதுக்கு அதே மாதிரி மொத்தம் 3 கார்ட்போர்ட் பீஸ் தேவை. டோட்டலாக 4 கார்ட்போர்ட் பீஸ் தேவைப்படுது அந்த பிரிண்ட்டையும் சேர்த்து. ஸோ இதே மாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படின்னு தனித்தனியாக மார்க் போட்டு வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 4த்தையும் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ் அதுக்கப்புறம் பியர் ட்ராப் லாக்கர் செய்கிறதுக்கு அதே மாதிரி 4 மேலே கீழே. ஸோ இந்த மேலே ஒன்று இருக்கும், கீழே ஒன்று இருக்கும். ஸோ கைஸ் இப்போ இது எல்லாத்தையுமே நான் அந்த லேயரில் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். ஸோ இந்த பியர் ட்ராப் கிமிக் பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபெஃபிகால் யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணியிருக்கேன் அந்த லேயரில். ஸோ இந்த மாதிரி தான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ இது அந்த லாக்குக்காக தான். அது லேயர்லேயே ஒரு ஹோல் போட்டு அந்த ஹோலில் இது ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி. ஸோ இந்த பியர் ட்ராப் கிமிக் வர மாதிரி. ஸோ அது பியர் ட்ராப் லாக்கரையும் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பியர் ட்ராப் கிமிக் பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த இடத்த லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ தென் உங்களுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் தேவைப்படுது. இந்த ரப்பர் பேண்ட் மூலியமாக தான் நம்ம கிமிக்கே ஆக்டிவேட் ஆக போகுது. இந்த கிமிக் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இந்த ரப்பர் பேண்ட் தான் மெயின் காரணம். ஸோ இந்த ரப்பர் பேண்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிமிக்கோட 2 சைட்லேயுமே இந்த மாதிரி இப்போ நான் பண்ணுற மாதிரியே நல்லா பார்த்துக்கோங்க. இது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி வச்சு அந்த ஹோல்ஸில் நீங்கள் இந்த ஸ்டிக்கை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இது லாக் ஆகிக்கணும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த பியர் ட்ராப் கிமிக் எந்த அளவு டைட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு. லைட்டாக ஏதாச்சும் ஒரு பேப்ளேட் அடித்தா கூட போதும், இது அப்படியே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் இந்த பியர் ட்ராப் லேயர். ஸோ இப்போ வாங்க ரஃபேலோட டிஸ்க் செய்கிறதுக்குள்ளே போயிடலாம். ஸோ ரஃபேலோட டிஸ்க் செய்கிறதுக்கு அந்த மாதிரி மொத்தம் 4 சர்க்கிள் கார்ட்போர்ட் பீஸ் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ உள்ளேயும் சர்க்கிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தம் இந்த 4 கார்ட்போர்ட் பீஸையும் ஒன்றா வச்சு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டிக் பண்ணிட்டதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ ஆஃப்டர் ஸ்டிக்கிங் இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ தென் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ். ஸோ இது தின் கார்ட்போர்ட் பீஸ் தான். அந்த டிஸ்க் என்ன சைஸோ அதே சைஸ் தான் இதுவும். ஸோ இதையும் மேலே இந்த மாதிரி வச்சு ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஸோ இது ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஸோ நீங்கள் மேலே இந்த மாதிரி ஒட்டியிருப்பீங்க. ஸோ அது இந்த பர் சிஸ்டத்தை இந்த மாதிரி தொந்தரவு பண்ணும். ஸோ ஒழுங்காக லாக் பண்ண விடாது. அதனால் இது 2 பீஸையும் எக்ஸ்ட்ராத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காட்டுறேன். கைஸ் கட் பண்ணதுக்கப்புறம் அது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நீங்கள் முன்னாடியே கட் பண்ணிட்டு ஒட்டினீங்க அப்படின்னா அது ஒட்டாது, ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா ஈஸி. ஸோ இப்போ இதை டிஸ்கோட வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ கைஸ் இப்போ நான் டிஸ்கோட வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். ஸோ இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டிஸ்க்கு நல்லாவே இருக்குது, பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்குது. ஸோ ரொம்ப இதாக இருக்குது, குட்டையாக இருக்குது. ஐ மீன் இந்த டிபி டிஸ்க்கை விட கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப குட்டை தான். ஸோ இந்த டிபி டிஸ்க் மாதிரி ஏன் நான் செய்யலை அப்படின்னா ரஃபேல் ரொம்ப அப்புறம் ஹைட் ஆகிடும். நம்மளோட வைக்க போகிற டிரைவரும் ரொம்ப ஹைட் தான். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான ஒரு டிஸ்க் செஞ்சேன். ஸோ நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்க நம்புகிறேன். ஸோ இப்போ வாங்க இதோட டிரைவர் எப்படி செய்கிறதுங்கிறதுக்குள்ளே போயிடலாம். ஸோ டிரைவர் செய்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி 2 ஐட்டம் தேவைப்படுது. ஒன்று இந்த பாட்டில் கேப். ஸோ இதில் நான் இது ரிமோட் கார்லலாம் வரும் அந்த ரிமோட்டோட பட்டன். ஸோ இந்த பட்டனை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். தென் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பஸ் ஃபங்க்ஷன் சிஸ்டம் தேவைப்படுது. அதை கார்ட்போர்டில் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு பஸ் சிஸ்டம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரஃபேலோட இதில் கரெக்டாக அந்த மாதிரி போய் இப்படி லாக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பஸ் சிஸ்டம் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சு இப்படி ஸ்டிக் பண்ணிவிடுங்க.
ஸோ அவ்வளோதான், நம்மளோட டிரைவர் ரெடி ஆயிடுச்சு. கைஸ், கிரேட்டஸ்ட் ரஃபேலை நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இதை அசம்பிள் பண்ணிடலாம். ஸோ வித் பியர் ட்ராப் கிமிக்கோட. ஸோ இது ஒரு நல்ல கிமிக் அப்படின்னே சொல்லலாம். ஃபீனிக்ஸ் ஆர்மரை விட எனக்கு இது ரொம்ப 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 பிடிச்ச கிமிக். ஸோ இப்போ வாங்க இதை நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு டிஸ்க் எடுத்து வைப்போம். உள்ளே பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம டிரைவர், ஸோ இது இந்த பர் சிஸ்டம் இது இப்படி இந்த மாதிரி நேராக வச்சு, இந்த பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இந்த மாதிரி நேராக வச்சிங்க அப்படின்னா அது உள்ளே போய் ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம். ஸோ தென் நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது சூப்பராக லாக் ஆகிக்கிறோம். ஸோ இந்த ஒரு இதுவே இல்லாமல் டைட்டாகவே இருக்குது, ரொம்ப டைட்டாகவே இருக்குது. ஸோ ரஃபேல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த பேப்ளேடை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஸோ இப்போ இதோட சின்ன ஒரு டெஸ்ட்டு ஸ்பின் அண்ட் டெஸ்ட் பேட்டிலுக்குள்ளே போயிடலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பேப்ளேடோட ரிவ்யூவை நீங்கள் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க டெஸ்ட் ஸ்பின் மற்றும் டெஸ்ட் பேட்டிலுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த டெஸ்ட் ஸ்பின் டெஸ்ட் பேட்டிலில் இதோட பவர் மற்றும் இதோட பியர் ட்ராப் கிமிக்கை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வாங்க டெஸ்ட் ஸ்பின் குள்ளார போயிடலாம்.